Hi everyone, welcome to my channel. இனி நம்ம பார்த்திங்கன்னா nature of roots. Roots ஓட nature பற்றி நம்ம பார்க்கலாம். So x square plus 2 plus 2 எல்லாம் minus 2 நினைச்சுக்கலாம். minus 2 equal to 0 இருந்துச்சுன்னா so x square equal to 2 எழுதுவோம். So x equal to plus or minus root 2 எழுதுவோம். அப்போ x ஓட வேல்யூ என்ன? plus root 2 இருக்கும் minus root 2 இருக்கும். So இது ரெண்டுமே இதோட roots தான். So அதே மாதிரி இப்போ imaginary வச்சு நம்ம பார்க்கும்போது p of x அதாவது ஜென்ரல் ஃபார்ம் என்ன alpha plus I beta இருக்கும். இது வந்து ஒன் ஆஃப் அ ரூட் இதோடது p of xன்னு கொடுத்துருக்க அந்த ஈக்குவேஷனோட ஒன் ஆஃப் அ ரூட் தான் வந்து alpha plus I betaன்றது. அப்போது alpha minus I betaவும் வந்து ஒன் ஆஃப் த ரூட் ஆஃப் p of x தான் அப்படின்றது தான் இந்த நேச்சர் ஆஃப் ரூட்ஸோட கான்செப்ட். ஓகேங்களா? ஸோ இதை வச்சு நம்ம ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஃபைண்ட் த மோனிக் பாலினாமியல் ஈக்குவேஷன் ஆஃப் மினிமம் டிகிரி. ஒரு ரூட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வச்சு நம்ம ஒரு ஈக்குவேஷன் ஃபார்ம் பண்ணணும். ஸோ ஒரு ரூட்டு தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ 2 மைனஸ் ரூட் 3 ஐன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது வந்து அந்த ஃபைண்ட் அவுட் பண்ண வேண்டிய ஈக்குவேஷனோட ஒரு ரூட் இதுன்னா இப்போ 2 ப்ளஸ் ரூட் 3 ஐ இதுவும் வந்து ஒன் ஆஃப் அ ரூட் ஆஃப் த பி ஆஃப் எக்ஸ் தான். ஃபைண்ட் அவுட் பண்ண வேண்டிய ஈக்குவேஷனோட இன்னொரு ரூட்டு இதுவாக தான் இருக்கும். ஸோ இதை வச்சு நம்ம ஈக்குவேஷன் எப்படி கண்டுபிடிப்போம்? சம் ஆஃப் ரூட்ஸ் அண்ட் ப்ராடக்ட் ஆஃப் ரூட்ஸு ஃபைண்ட் அவுட் பண்ணுவோம். So sum of roots என்ன 2 plus root 3i and 2 minus root 3i இருக்கும். ஸோ இது சம் பண்ணணும். அதனால் ரியல் நம்பர்ஸ் அண்ட் இமேஜினரி நம்பர்ஸை மட்டும் நம்ம சம் பண்ணுறோம். 2 plus 2 4ன்னு கிடைக்கும். ஓகே, ஸோ இது வந்து 2 plus root 3i plus 2 minus root 3iன்னு எழுதலாம். இந்த ரூட் 3 இந்த ரூட் 3 கேன்சல் ஆகிடும். அப்போ 2 + 2 4. ஸோ சம் ஆஃப் ரூட்ஸ் வந்து 2ன்னு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு ப்ராடக்ட் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணுறோம். 2 minus root 3iன்னு. ஸோ a + b a minus b ஃபார்மில் இருக்குது. ஸோ a ஸ்கொயர் மைனஸ் b ஸ்கொயர்னு எழுதுகிறோம். ஸோ a ஸ்கொயர் பண்ணோன்னா 2 ஸ்கொயர் வந்து 4 மைனஸ் ஐயை ஸ்கொயர் பண்ணோன்னா -1 வரும். ஸோ ப்ளஸ் ஆகிடும். ஸோ 3 ரூட் 3 ஸ்கொயர் பண்ணால் 3 கிடைக்கும். ஸோ ஈக்குவல் டு சம். இப்போ இது ரெண்டையும் வச்சு நம்ம எழுதும்போது எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் சம் ஆஃப் ரூட்ஸ் 4 x plus product of roots equal to 0. ஸோ இதுதான் வந்து ஹேண்டில் பண்ணிருக்க மோனிக் பாலினாமியல் ஈக்குவேஷன்றது. ஓகே, ஸோ இதிலே வந்து இப்போ நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது இர்ரேஷனல் ரூட்ஸை வச்சு நம்ம பார்க்கலாம். ஸோ இர்ரேஷனல் ரூட்ஸை வச்சு நம்ம ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் 3.9 இதில் கொடுத்துருக்க ரூட் என்னென்னா 2 minus root 3ன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுலேயும் வந்து சேம் பாலினாமியல் ஈக்குவேஷன் தான் ஃபைண்ட் அவுட் பண்ணோம் வித் மினிமம் டிகிரி. ஓகே, ஸோ 2 minus root 3 வந்து ஒரு ரூட்னா அப்போ 2 plus root 3 இஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் அ ரூட் ஆஃப் ஃபைண்ட் அவுட் பண்ண வேண்டிய ஈக்குவேஷனோட ஒன் ஆஃப் த ரூட் அதுவும். ஸோ இப்போ ஈக்குவேஷன் ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு சம் ஆஃப் ரூட்ஸ் ஃபைண்ட் அவுட் பண்ணுறோம். ஸோ 2 minus root 3 plus 2 plus root 3 equal to 2 minus root 3 plus 2 plus root 3 இருக்கும். இது கேன்சல் ஆகிடுச்சுன்னா 4. நெக்ஸ்ட் அதே மாதிரி ப்ராடக்ட் ஃபைண்ட் அவுட் பண்ணுறோம். ஈக்குவல் டு 2 minus root 3 2 plus root 3 இருக்கும். ஸோ a minus b a plus b ஃபார்மில் இருக்குது. ஸோ a ஸ்கொயர் 2 ஸ்கொயர் மைனஸ் root 3 ஹோல் ஸ்கொயர் வரும். அப்போது 4 minus 3 equal to 1 இருக்கும். ஸோ ஈக்குவேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 4x plus 1 equal to 0. ஸோ இதுதான் வந்து பாலினாமியல் ஈக்குவேஷன். ஓகே, நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் 3.10 ஃபார்ம் அ பாலினாமியல் ஈக்குவேஷன் ஃபார்ம் பண்ணலாம் வித் இன்டீஜர் கோஎஃபிஷியன்ட் தான் இருக்கணும். இன்டீஜர், நாட் அ இர்ரேஷனல் நம்பர்ஸ் இந்த மாதிரி இருக்கக்கூடாது. இன்டீஜர் கோஎஃபிஷியண்ட்டாக இருக்கணும். ஓகேங்களா? ஸோ கொடுத்துருக்கிறது ரூட் ஆஃப் ரூட் 2 by root 3ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நம்ம எப்படி எழுதலாம்? இது ரூட்னா இட்ஸ் அ ஃபேக்டர். எக்ஸ் மைனஸ்ன்னு சொல்லி எழுதுறது ஃபேக்டர்னு எழுதலாம். ஸோ ரூட் 2 by root 3. ஸோ இது ஒன் ஆஃப் த ஃபேக்டர்னா இன்னொரு ஃபேக்டர் என்னவாக இருக்கும்? இந்த ஃபைண்ட் அவுட் பண்ண வேண்டிய ஈக்குவேஷனுக்கு எக்ஸ் ப்ளஸ் ரூட் ஆஃப் ரூட் 2 by root 3ன்னு எழுதலாமா? ஸோ இதுவும் ஒன் ஆஃப் த ஃபேக்டர். ஓகேங்களா? இப்போது இதோட ப்ராடக்ட் ஃபைண்ட் அவுட் பண்ணுவோம். ப்ராடக்ட் ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு எக்ஸ் மைனஸ் root of root 2 by root 3 into x plus root of root 2 by root 3 இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா a minus b a plus b ஃபார்மில் இருக்குது. அப்போ a ஸ்கொயர் மைனஸ் root 2
ரூட் ஆஃப் ரூட் 2 பை ரூட் 3 வந்து ஹோல் ஸ்கொயர் பண்ணுறோம். அப்போ இந்த ஸ்கொயர் இந்த பெரிய ஸ்கொயர் ரூட்டு கேன்சல் ஆகிடும். இப்போ நமக்கு கிடைக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ரூட் 2 பை ரூட் 3ன்னு கிடைக்கும். ஆனால் இன்னமும் நமக்கு வந்து ஆன்சர் கிடைக்கல. ஏன்னா இது பார்த்திங்கன்னா ரூட்டில் இருக்குது. ரூட்டு வந்து நமக்கு இன்டீஜர் இல்லை, ரேஷனல் நம்பர்ஸ் அது. ஸோ இது இன்டீஜராக நமக்கு இன்னும் கன்வெர்ட் பண்ணுறதுக்கு மறுபடியும் இதோட இன்னொரு ரூட்டை நம்ம எடுக்கிறோம். ஸோ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ரூட் 2 பை ரூட் 3 வந்து ஒன் ஆஃப் அ ஃபேக்டர்னா எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ரூட் 2 பை ரூட் 3 வந்து இன்னொரு ஃபேக்டர். ஸோ இதை ரெண்டையும் இப்போ மல்டிப்ளை பண்ணுறோம். ஸோ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ரூட் 2 பை ரூட் 3 இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ரூட் 2 பை ரூட் 3. ஓகே, ஸோ ஏ மைனஸ் பி, ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர் ஃபார்மில் இருக்குது. ஸோ ஏ ஸ்கொயர் ஆஃப் ஸ்கொயர் மைனஸ் ரூட் 2 பை ரூட் 3 ஹோல் ஸ்கொயர்ன்னு இருக்குது. ஸோ எக்ஸ் பவர் 4 மைனஸ் 2 by 3. So, இது equal to 0. So, இதை LCM எடுத்தோம்னா நம்ம 3x power 4 minus 2 equal to 0 ன்னு இந்த 3 இந்தாண்ட வந்துடும். ஓகே, ஸோ இதுதான் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண பாலினாமியல் ஈக்குவேஷன். Next example 3.11. Show that the equation வந்து cannot be satisfied by any real values. ஸோ எந்த ரியல் வேல்யூனாலையும் இது சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது அப்படின்றத நம்ம ப்ரூவ் பண்ணோம். ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்க இந்த இன்டீஜர் கலந்த இந்த குவாட்ரட்டிக் ஈக்குவேஷன்ஸை நம்ம டெல்டா வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ணுறோம். டெல்டா ஈக்குவல் டு பி ஸ்கொயர் மைனஸ் 4ac. ஸோ பி ஸ்கொயர்னா மைனஸ் ப்ளஸ் 36 minus 4 into 2 into 7. Okay, so 36 minus, so it multiply panna 56 varum. So 36 minus 56 minus 20. அப்போ இது என்னது less than 0. So அப்போ இதோட roots எல்லாமே வந்து imaginary roots தான் இருக்கும். Roots are imaginary numbers தான் இருக்கும். ஸோ இது ரியல் நம்பர்ஸ் வேல்யூஸ் எதையுமே வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணாதுன்றதை நம்ம ப்ரூவ் பண்ணிட்டோம். ஓகே, இதுலேயே வந்து நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் 3.12. இஃப் எக்ஸ் ஸ்கொயர் ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஹேஸ் ஈக்குவல் ரூட்ஸ் இருக்காமா. ஸோ அந்த மாதிரி ஈக்குவல் ரூட்ஸாக இருக்கும்போது கே வேல்யூ என்னன்னு கேட்குறாங்க. ஸோ ஈக்குவல் ரூட்ஸ்னால் டெல்டா ஈக்குவல் டு பி ஸ்கொயர் மைனஸ் 4ac ஈக்குவல் டு 0ன்னு இருக்கும். ஓகேங்களா. ஸோ பி ஸ்கொயர் வந்து 2 ஆஃப் k plus 2. So 2 ஸ்கொயர் பண்ணோன்னா 4 ஸ்கொயராக சேஞ்ச் ஆகும். சாரி 4ஆக சேஞ்ச் ஆகிடும். ஸோ k plus 2 ஹோல் ஸ்கொயர்ன்னு இருக்கும். ஸோ மைனஸ் 4 இன்ட்டு a வந்து 1 இன்ட்டு c வந்து 9k ஈக்குவல் டு 0. ஸோ இந்த டேர்ம்ஸ் இந்தாண்ட வரும். ஸோ 4 ஆஃப் k plus 2 ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் டு 9 4s 36 k இருக்கும். நெக்ஸ்ட்டு 4 ஆஃப் k ஸ்கொயர் ப்ளஸ் 2k ப்ளஸ் 4 ஈக்குவல் டு 36k. இந்த 36 இந்தாண்ட கொண்டு வந்தோம்னா 4 ஸ்கொயர் k ஸ்கொயர் ப்ளஸ் 2k ப்ளஸ் 4 ஈக்குவல் டு 36/4 பண்ணிடலாம். 9 டைம்ஸ். ஸோ 9 கேன்னு கிடைக்கும். ஸோ k ஸ்கொயர் ப்ளஸ் 2k ப்ளஸ் 4 ஈக்குவல் டு 9k. இந்த 9k தான் வரும். k ஸ்கொயர் 9 மைனஸ் 2 7 மைனஸ் 7k ப்ளஸ் 4 ஈக்குவல் டு 0ன்னு இருக்குது. இப்போ இதை ஃபேக்டரைஸ் பண்ணுறோம். 4 into 1 சரி a plus b ஹோல் ஸ்கொயர் இங்கே பண்ணும்போது இங்கே 2 வராது 4 வரும். 2abன்றதுனால. ஓகே, ஸோ 4k இங்கேயும் 4k அண்ட் அகைன் இங்கே 4k. ஸோ 9k மைனஸ் பண்ணோன்னா 5k வரும். இப்போ ஃபேக்டரைஸ் பண்ணால் இது கிடைக்கும் கரெக்டாக. ஸோ மைனஸ் ஸோ k மைனஸ் 4 அண்ட் k மைனஸ் 1 ஈக்குவல் டு 0ன்னு வச்சுக்கலாம். அப்போ கேயோட வேல்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா 1 இல்லைனா 4ஆக இருக்கும். ஓகேங்களா. ஸோ கேயோட வேல்யூ 1 or 4. நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள்
நெக்ஸ்ட் இப்போது PQR வந்து ரேஷனல் நம்பர்ஸாக இருக்குது. ரேஷனல் நம்பர்ஸ்ன்னு சொல்லி நம்ம ப்ரூஃப் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கான ஈக்குவேஷன் என்ன கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஈக்குவேஷனும் வந்து ரேஷனல்னு கொடுத்தாச்சு. ஸோ டெல்டா வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். ஸோ டெல்டா ஈக்குவல் டு B ஸ்கொயர் மைனஸ் 4AC. ஸோ B ஸ்கொயர் வந்து minus 2P whole square minus 4 of A value 1 தான். ஸோ 1 C வேல்யூ பார்த்திங்கன்னா இது. ஸோ P ஸ்கொயர் மைனஸ் Q ஸ்கொயர் ப்ளஸ் 2QR மைனஸ் R ஸ்கொயர். ஓகே, ஸோ இதுதான் வந்து நம்ம டெல்டா வேல்யூ. இப்போது ரேஷனல் நம்பர்ஸ்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்க இன்டீஜர்ஸை வந்து டெல்டா எடுக்கிறோமா. இப்போது ஈக்குவேஷன்ஸ் இருக்குது, அதில் இருக்கிற கோஎஃபிஷியன்ட்ஸ் இருக்குல்ல, அது எல்லாமே இன்டீஜராக இருந்ததுன்னா நமக்கு கிடைக்கிற டெல்டாவும் வந்து இன்டீஜராக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ டெல்டா வேல்யூ பாசிட்டிவில் இருந்துச்சுன்னா அதை எப்படி சேஞ்ச் பண்ணால் ஸ்கொயர் ரூட் ஆஃப் டெல்டா வந்து ரேஷ்னலான்னு சொல்லலாம். அதாவது டெல்டா வேல்யூ கொடுத்துருக்க இன்டீஜர்ஸ் வந்து வச்சு டெல்டா வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ணுறோம். அந்த டெல்டா வேல்யூ வந்து பாசிட்டிவில் இருந்ததுன்னா அந்த டெல்டாவை ஸ்கொயர் ரூட் பண்ணுறோன்னு வைங்க, தட்ஸ் அ ரேஷ்னல் நம்பர். ஓகேங்களா? அது வந்து ரேஷனல் நம்பர். அப்போ அந்த டெல்டா வேல்யூ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்ட் ஸ்கொயராக இருக்கும். ஓகே, பர்ஃபெக்ட் ஸ்கொயர். ஸோ சிம்பிள். கொடுத்துருக்க ஈக்குவேஷனில் இருக்கிற கோஎஃபிஷியன்ட்ஸ் எல்லாமே வந்து இன்டீஜராக இருந்ததுன்னா நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணுற டெல்டாவும் வந்து இன்டீஜராக தான் இருக்கும். அந்த இன்டீஜர் வேல்யூ பாசிட்டிவில் இருந்துச்சுன்னா அந்த வேல்யூ எப்படி எழுதலாம்னா ஸ்கொயர் ரூட் ஆஃப் டெல்டா அப்படி போடுறோம்னு வைங்களா. ஸோ அது வந்து ரேஷனல் நம்பராக கன்வெர்ட் ஆகிடும். ஸோ அப்போ அந்த ஸ்கொயர் ரூட் ஆஃப் அந்த டெல்டா உள்ளே இருக்கிற டெல்டா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்ட் ஸ்கொயராக இருக்கும். ஸோ அதுபடி பார்த்தோம்னா இங்கே நமக்கு டெல்டா வேல்யூ கிடச்சிருக்குது. இதில் வந்து ஸ்கொயர் ரூட் ஆஃப் டெல்டான்னு இருக்கும். இதுதான் வந்து ரேஷனல் நம்பரு. ஸோ ரேஷனல் நம்பருன்னு நம்ம ப்ரூஃப் பண்ண வேண்டியது. அப்போ ஸ்கொயர் ரூட் ஆஃப் டெல்டான்னு சொல்லி ப்ரூஃப் பண்ணோம். இந்த வேல்யூ வந்து பர்ஃபெக்ட் ஸ்கொயராக இருக்கணும். பர்ஃபெக்ட் ஸ்கொயர்னால் என்ன? 4 வந்து 2, இட்ஸ் அ பர்ஃபெக்ட் ஸ்கொயரு. ஓகேங்களா? அந்த மாதிரி பார்க்கணும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த டேர்ம் மட்டுமே வந்து பர்ஃபெக்ட் ஸ்கொயராக இருக்கும். ஓகேங்களா? Q ஸ்கொயர் ப்ளஸ் 2QR மைனஸ் R ஸ்கொயர்னு இருக்கா. இதை வந்து எப்படி எழுதலாம்? Q மைனஸ் R ஹோல் ஸ்கொயர்னு எழுதலாமா. ஸோ இதோட பர்ஃபெக்ட் ஸ்கொயர் தானே இது. அப்போ இந்த பர்ஃபெக்ட் ஸ்கொயருன்ற ஒரு இது வந்து அந்த டெல்டாக்குள்ளே இருந்துச்சுன்னா ஸ்கொயர் ரூட் ஆஃப் டெல்டா வந்து இஸ் அ ரேஷனல் நம்பருன்னு ப்ரூஃப் பண்ணிடுவோம். அதனால் இங்கே ஸ்கொயர் உள்ளே வந்து ஒரு பர்ஃபெக்ட் ஸ்கொயர் இருக்குது. அதனால் இந்த PQR எல்லாமே வந்து ரேஷனல் நம்பர்ஸ் தான். ஓகே, நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் 3.14. Prove that a line cannot intersect a circle at more than 2 points. அதாவது என்ன ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்காங்கன்னா ஒரு சர்க்கிள் இருக்குது. இந்த சர்க்கிளில் ஒரு லைன் இன்டர்செக்ட் பண்ணும்போது க்ராஸ் பண்ணுது. அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பாயிண்ட், இங்கே ஒரு பாயிண்ட், 2 பாயிண்ட்டுக்கு மேலே ஒரு லைனால் ஒரு சர்க்கிளில் டச் பண்ண முடியாது. ஸோ 2 பாயிண்ட்ஸ் தான் இருக்கும், அதுக்கு மேலே இருக்காதுன்றதை நம்ம ப்ரூஃப் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து சர்க்கிளோட ஈக்குவேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா x ஸ்கொயர் ப்ளஸ் ஒய் ஸ்கொயர் ஈக்குவல் டு ஆர் ஸ்கொயருன்றது இது நமக்கு தெரியும் சர்க்கிளோடது. நெக்ஸ்ட்டு லைனோட ஈக்குவேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா y ஈக்குவல் டு mx ப்ளஸ் சின்னு இருக்குது. ஸோ இந்த y வேல்யூவை இப்போ நம்ம இதில் சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஓகே, சப்ஸ்டியூட் பண்ணும்போது x ஸ்கொயர் ப்ளஸ் mx ப்ளஸ் சி ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் ஆர் ஸ்கொயர் ஈக்குவல் டு 0. ஸோ x ஸ்கொயர் ப்ளஸ் m ஸ்கொயர் ஸ்கொயர் எக்ஸ் ஸ்கொயர் a ப்ளஸ் b ஹோல் ஸ்கொயரில் c ஸ்கொயர் ப்ளஸ் 2m xc. ஓகே, ஸோ இந்த ப்ளஸ் ஆர் வந்து வெளியே இருக்குது. ஸோ இது உள்ளே கொண்டு வரும்போது மைனஸ் ஆர் ஸ்கொயர்னு வரும். ஸோ மைனஸ் ஆர் ஸ்கொயர் ஈக்குவல் டு 0. ஸோ இப்போ எக்ஸ் ஸ்கொயரை காமன் எடுத்தோம்னா 1 ப்ளஸ் m ஸ்கொயர் ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 2mxc, that means 2mcxன்னு எழுதிக்கலாம். எக்ஸ் ப்ளஸ் சி ஸ்கொயர் மைனஸ் ஆர் ஸ்கொயர்னு இருக்குது. இப்போ இது பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஸ்கொயர் எக்ஸுன்ற குவாட்ரடிக் ஈக்குவேஷன் இருக்குது. எக்ஸ் ஸ்கொயர்னாவே அப்போ நமக்கு ரூட்ஸ் எத்தனை கிடைக்கும், எவ்வளோ சொல்யூஷன் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா 2 சொல்யூஷன்ஸ் தான் இருக்கும். அப்போ 2 பாயிண்ட்ஸ் தான் நமக்கு கிடைக்கும். ஸோ இதை வச்சு நம்ம ப்ரூவ் பண்ணிட்டோம்.
ஒரு லைனால் சர்க்கிளில் 2 பாயிண்ட்க்கு மேலே டச் பண்ண இன்டர்செக்ட் பண்ண முடியாதுன்றது. ஸோ இந்த வந்திருக்க ஆன்சர் வந்து குவாட்ரடிக் ஈக்குவேஷனாக இருக்கிறதுனால நமக்கு கிடைக்கிற சொல்யூஷன் 2 சொல்யூஷன்ஸாக தான் இருக்குது, 2 சொல்யூஷனாக தான் இருக்கும். ஓகே, ஸோ ஹென்ஸ் நம்ம ப்ரூஃப் பண்ணிட்டோம்.